என்னிடத்தில் பல குற்றம் ஆகிலும் முனையடைந்த ஆதலால் உவந்தே பொறுத்திடுவும் கடமை அல்லவோ உண்மையாய் ஒரு விண்ணப்பம் பண்டு உதரும் அது திகழவில்லால் அடித்திட்ட பார்த்தனை கோபியாமல் ஆசுவகம் அளித்த சிவக்குமரா ஆசுவகம் அளித்த சிவக்குமரா எந்தவற்றை பாங்கு போலும் தெண்டு முந்து குறை செய்த நக்கீரனை காத்த செய்கை போல் மீது பூர்ண கருணாகடாட்டம் வேணும் சமயமே பண்டுமொழி கண்டருட கண்டுமொழி வள்ளி மணமாளாஜரணம் பண்டமயில் வாகனா பொன் ஏதகப்பதி பலரு காவிலாத குருவே